with the permission of this person, I'm saying, this person was doing all kinds of businesses which were wrong. இந்த நபர் நிறைய பிசினஸ் பண்ணாங்க, தவறான பிசினஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. He was running a matka. You know what's a matka? Gambling. அவர் வந்து சூதாட்டத்தில் இருந்தார். சூதாட்டத்தை he was running. He was the owner. ஓகே, சூதாட்டத்தை அவர் நடத்திட்டு வந்தார். Making ticket blacks. பிளாக்ல டிக்கெட்டை வித்துட்டு இருந்தார். You name it, he was doing everything. அவர் எல்லா விதமான தவறுகளும், இது தப்பா சொன்னேன்னா ஓகே, அவர் எல்லா விதமான தவறான விஷயங்களும் பண்ணிட்டு இருந்தாரு. At the same time very active in the church. ஆனா அதே நேரத்துல சர்ச்ல ரொம்ப ஆக்டிவா எல்லா விஷயத்துலயும் பங்கு பெற்றார். Whenever there is a retreat, he would be the leader. எங்கெல்லாம் தியானம் நடக்குதோ அங்கெல்லாம் அவர் தலைவராக இருப்பார். Organization excellent. எல்லா விதத்தையும் ஆர்கனைஸ் பண்றதுல சரியா செஞ்சிட்டு இருந்தாரு. Get the whole gang to do the job. ஒரு கூட்டம்னா எல்லாரையும் கூட்டிட்டு வந்து சரியா எல்லா வேலையும் செஞ்சு முடிச்சிடுவார். But when the retreat is going on, you will never see him inside the church. ஆனா retreat நடக்கும்போது, அந்த தியானம் நடந்துட்டு இருக்கும்போது அவரை சர்ச்சுக்குள்ளேயே பார்க்க முடியாது. What was in his mind? அவருடைய மனசுல என்ன இருந்துச்சு? Because I did A, B and C and D for the Lord, now it's my turn to be blessed. நான் ஆண்டவருக்காக இந்த விஷயங்கள்லாம் நான் பண்ணேன் அப்படினா, இப்போ ஆண்டவர் நான் இதெல்லாம் பண்ணதுனால் அவர் என்னை ஆசீர்வதிக்கணும். Do you know his life became so miserable that he did not even have money to eat food? ஆனா ஒரு கட்டத்துல அவருடைய வாழ்க்கை எந்த அளவுக்கு மோசமாயிடுச்சுனா, சாப்பிடுறதுக்கு சாப்பாடு இல்லாத நிலைமைக்கு வந்துட்டாரு. His sister took him to Dubai. அவருடைய சகோதரி அவரை துபாய்க்கு கூட்டிட்டு போனாங்க. And he came for one of the Bible class. அந்த நபர் இவங்களுடைய ஒரு பைபிள் கிளாஸ்க்கு வந்திருந்தாங்க. And that day he realized, அன்னைக்கு அவர் உணர்ந்தார், all those works that he did, நான் செஞ்ச அந்த எல்லா நல்ல காரியங்களுமே God is not interested in that. ஆண்டவர் என்னோட நல்ல காரியங்கள்ல, நான் செய்ற நல்ல விஷயங்கள்ல அவருக்கு விருப்பமே கிடையாது. God is only interested in love. ஆண்டவருடைய விருப்பம் எல்லாமே நான் எந்த அளவுக்கு அன்புல நடக்கிறேனோ அந்த அன்பு மேல தான் அவருக்கு நோக்கம். Jesus said, they will know that you are my disciples only by your love. இயேசு கிறிஸ்து என்ன சொன்னாரு? நீ என்னுடைய சீஷர்கள் அப்படின்ற எப்படி தெரிஞ்சுக்குவாங்களாம்? நம்முடைய அன்பின் மூலமாக தான் அவர் தெரிஞ்சுக்கொள்வார். He came to me and he said, how foolish I have been. அந்த நபர் என்கிட்ட சொன்னாங்க, நான் எந்த அளவுக்கு முட்டாளா இருந்திருந்தேன். What I was believing is, after I do all those things, all I have to do is, the person who came for the retreat, ask them to lay hands on me and bless me, and my family will be blessed. Jesus never said the foolish man, by not doing the word of God, he went and he asked everybody to keep him in prayer and his house never fell. He never said that. The house fell. The reason was he did not keep the word. He did not do what the word said. The wise man did what the word said. He did not go to anybody. He did not ask anybody, lay hands on me. Neither did he ask anybody, pray for me. He just did what the word said. His house was strong and it did not fall. Are you listening? அந்த நபர் சொன்னாரு, நான் எந்த அளவுக்கு முட்டாளா இருந்தேன். நான் நினைச்சேன், நான் இந்த நல்ல காரியங்கள்லாம் பண்ணேன்னா, ஜெபம் முடிச்சதுக்கு அப்புறம் யார் அங்க ப்ரீச் பண்ண வந்தாங்களோ அவங்க கிட்ட போய் என் தலையில கை வச்சு ஜெபிங்க அப்படின்னு ஜெபிச்சேன் அப்படின்னா என் வாழ்க்கையில எல்லாமே மாறிடும் நினைச்சேன். ஆனா ஒருத்தவங்க ஜெபிக்கிறதன் மூலமாக அவங்களுடைய வாழ்க்கை மாறாது. ஒரு ஞானி இருந்தாரு, ஒரு முட்டாள் இருந்தார் இல்லையா? அப்போ அந்த முட்டாள் வந்து, அந்த ஞானி வந்து இன்னொருத்தவங்கள்ட்ட போய் என் தலையில கை வச்சு ஜெபிங்க சொன்னாரா? இல்ல. அந்த ஞானி என்ன பண்ணாரு? ஆண்டவருடைய வார்த்தை என்ன சொல்லுதோ அந்த வார்த்தையை கேட்டு அதன்படி செயல்பட்டார். அந்த வார்த்தையின்படி செயல்பட்டதினால் பிரச்சனை வரும் பொழுதும் அந்த வீடு நிலைத்து நின்னுச்சு. அதே மாதிரி அந்த முட்டாள் என்ன பண்ணாரு? அந்த வார்த்தையை கேட்டு அதன்படி செயல்படல. அப்போ என்னுடைய வாழ்க்கையில பிரச்சனைகள் வரும்பொழுது நான் நிலைச்சு நிக்கணும் அப்படின்னா ஒருத்தவங்க ஜெபம் பண்றதுனால நிலைச்சு நிற்க முடியாது. மாறாக அவருடைய வார்த்தை என்ன சொல்லுதோ அதன்படி நான் வாழ்ந்தாதான், செயல்பட்டா மட்டும்தான் என்னால பிரச்சனைக்கு மத்தியில் நிலைச்சு நிற்க முடியும். You know, when people come and say, my marriage is in crisis, keep me in prayer. Did Jesus say, the wise man told everybody, keep me in prayer? Or did he do what the word said?
ஒருத்தவங்க வந்து என்னோட திருமணத்தில் நிறைய பிரச்சனைகள் இருக்கு, தயவு செஞ்சு என்னை உங்க ஜெபத்தில் வச்சுக்கோங்க, எனக்காக ஜெபிங்க அப்படின்னு வந்து கேட்குறீங்கன்னா, அந்த ஞானி என்னை வந்து ஜெபத்தில் வச்சுக்கோங்க, என்னை ஜெபிங்க, அதனால தான் நான் நிலைச்சு நிற்க சொன்னாரா, இல்லாட்டினா அந்த வார்த்தையின்படி அவர் வாழ்ந்ததினால் செயல்பட்டதினால் அவர் நிலைச்சிருந்தாரா? Your very marriage is in cracks because you did not keep the word. உங்களுடைய திருமணத்தில் பிரச்சனை இருக்குன்னா அதுக்கு காரணம் அவருடைய வார்த்தையை உங்களுடைய வாழ்க்கையில செயல்படாமல் போனது தான் அதற்கு காரணம். That marriage can be repaired not by prayer but by doing what the word says. ஒரு திருமணத்தை சரி செய்ய முடியும், ஆனா அது வெறும் ஜெபம் செய்யறதன் மூலமாக கிடையாது, மாறாக அவருடைய வார்த்தையை வாழ்க்கையில செயல்படுத்துறதன் மூலமாக ஒரு திருமணத்தை சரி செய்ய முடியும். So what will prayer do? அப்ப ஜெபம் என்ன பண்ணும்? Prayer is the tonic that will give me the strength to do and be a doer of the word. அப்போ ஜெபம்ன்றது ஒரு டானிக் மாதிரி. அந்த டானிக்கை எடுக்கும் பொழுது நான் பலத்தை பெறறேன். அந்த சக்தியை நான் பெறறதன் மூலமாக நான் அவருடைய வார்த்தையை என்னுடைய வாழ்க்கையில நான் செயல்படுத்துறேன். அப்போ ஜெபம் என்பது எனக்கு சக்தியை கொடுக்குது, பலத்தை கொடுக்குது. அந்த பலத்தின் மூலமாக அவருடைய வார்த்தையை நான் செயல்படுத்த முடியுது. This same person began to study the word. இதே நபர் ஆண்டவருடைய வார்த்தை எடுத்து படிக்க ஆரம்பிக்கிறாரு. He found a small job in Dubai. அவர் துபாயில ஒரு சின்ன வேலை அவருக்கு கிடைக்குது. And by following the word of God, அவருடைய வார்த்தையை அவர் கடைபிடிக்கிறதன் மூலமாக, even though he is not qualified, அவருக்கு தகுதி இல்லாமல் இருந்தும், his boss saw the character. அவருடைய பாஸ் அவருடைய குணத்தை பார்த்து, and he worked for 19 years. For 19 years. அவர் 19 வருஷம் அங்க வேலை செய்தார். And this time he told the boss, இந்த தடவை அந்த பாஸ் கிட்ட அவர் சொல்றாரு, I need to go and do God's work. நான் ஆண்டவர் எனக்கு எந்த பணியை கொடுத்திருக்காரோ அந்த பணியை நான் செய்ய போகணும். The same brother had a Bible study in Dubai. இதே சகோதரர் துபாயில ஒரு பைபிள் ஸ்டடி வச்சிருந்தாரு. Thousands of people's life got changed. ஆயிரக்கணக்கான மக்களுடைய வாழ்க்கை மாறிச்சு. And he now learned that by being a doer of the word, God not only restored everything, he became a champion in touching people's life. My friend, how do you know you love God? The level to which I am a doer of the word is the level to which I love God. And what's the proof that I love God? The proof is that when people come against you, you don't retaliate. You submit to God, take all the thrashing, take all the garbage, and out of your mouth comes love, forgiveness, and peace. That's the proof that you are truly the disciple, the doer of the word of God. You are the doer of the word. நீங்க எந்த அளவுக்கு ஆண்டவருடைய The level to which you are the doer of the word is the level to which you show that you love God. Okay. And when you love God, that will be a direct effect on people around you. நீங்க எந்த அளவுக்கு ஆண்டவருடைய வார்த்தையை செயல்படுத்துறீங்களோ, எந்த அளவுக்கு அவருடைய வார்த்தையின்படி வாழ்றீங்களோ, அந்த அளவுக்கு நீங்க கிறிஸ்து மேல வச்சிருக்கிற அன்பு வெளிப்படுது. அப்போ உங்களுக்கும் அவருக்கும் இருக்கிற உறவு எந்த அளவுக்கு வெளிப்படுது அப்படின்னா, நீங்க எந்த அளவுக்கு அவருடைய வார்த்தையின்படி வாழ்றீங்களோ அந்த அளவுக்கு மட்டும்தான். நான் அவருடைய வார்த்தையின்படி வாழும் பொழுது, செயல்படும் பொழுது, என்னை எதிர்த்து யாரு வந்தானோ, என்கிட்ட எவ்வளவு கசப்பு கொண்டு வந்தானோ, அவருடைய வார்த்தை என்ன சொல்லுதோ அதன்படி நான் செயல்படுவேனே. மாறாக அந்த கசப்பு வரும் பொழுது பதிலுக்கு கசப்பு கொடுக்காம, அந்த கசப்பு வரும் பொழுது அவருடைய அன்புல நான் நடக்கும் பொழுது கிறிஸ்துவுக்கும் எனக்கும் இருக்கிற உறவு என்ன ஆகுது? வெளிப்படுது. Hallelujah. Hallelujah. Thank you, Jesus. Thank you, Jesus. So what's your challenge every day? அப்போ நம்முடைய வாழ்க்கையில தினமும் இருக்கிற சவால் என்னது? What's the challenge every day? தினமும் இருக்கிற சவால் என்னது? Live a selfish life? சுயநலமான வாழ்க்கை வாழ்றதா? Or live a life of selflessness? இல்லைன்னா சுயநலம் இல்லாத ஒரு வாழ்க்கை வாழ்றதா? And this life can be lived only when I have a relationship with that selfless God.
இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழணும் அப்படின்னா அது என்னால் எப்போ வாழ முடியும்னா, சுயநலமே இல்லாத அந்த ஆண்டவரோடு எனக்கு உறவு இருந்தால் மட்டும்தான் என்னால் இப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழ முடியும். அந்த உறவு என்கிட்ட இல்லைன்னா என்னால் அப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழ முடியாது. Did Mother Teresa live that God kind of love? மதர் ட்ரீசா அந்த மாதிரி ஒரு வாழ்க்கை வாழ்ந்தாங்களா? So till her last breath was she living a life of a conqueror? கடைசி மூச்சு வர ஒரு வெற்றியுள்ள நபராக அன்புல நடக்கிறவங்களா வாழ்ந்தாங்களா? Did she allow that love to be stopped flowing from her? அந்த அன்பை அவங்களுக்குள்ள இருந்து வர அன்பை என்னைக்காவது அவங்க தடுத்தாங்களா? Did she show love to those from whom she could get money? யார்கிட்ட இருந்து பணம் கிடைக்குமோ அவங்க கிட்ட அன்பு காட்டினாங்களா? Did she show love to those where she would get any benefit? யார்கிட்ட இருந்து என்ன பலன் வருமோ அந்த பலன் வர்றவங்க கிட்ட அன்பு காட்டினாங்களா? What do you call that? அப்படிப்பட்ட அன்பை என்ன சொல்வீங்க? அப்படிப்பட்ட ஒரு செயலை என்ன சொல்வீங்க? Do we all have that same love? அதே மாதிரி அன்பு நம்ம எல்லார்கிட்ட இருக்குதா? According to the scripture, yes. வசனத்தின்படி ஆமா, நம்ம எல்லார்கிட்டயும் அந்த அன்பு இருக்குது. But are we committed in our mind to carry it out? ஆனா நம்மளுடைய சிந்தனையில நான் இந்த அன்பை நான் பெற்று இந்த அன்பின்படி செயல்படுவேன் தீர்மானம் எடுத்திருக்கோமா? No, because other things distract us from carrying out the highest power that has been put in us. ஏன்னா மற்ற விஷயங்கள் நம்மளுடைய கவனத்தை திசை திருப்புது. அந்த அன்பு எனக்குள்ள ஊற்றப்பட்டிருந்தும் அந்த எல்லாவற்றுக்கும் மேலா செய்றோம், அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்காம போயிடுறோம். Hallelujah. Hallelujah. Thank you, Jesus. Thank you, Jesus. So from today, what should be my primary focus? இன்னிலிருந்து என்னுடைய முதன்மையான நோக்கம் என்னவா இருக்கணும்? How much am I going to use the word to operate in love? எந்த அளவுக்கு ஆண்டவருடைய வார்த்தையின் மூலமாக அந்த வார்த்தையின் மூலமாக அவருடைய அன்பை செயல்படுத்த போற, அதுதான் சவால். Because you said that, let me give you an example. நீங்க அது சொன்னதுனால ஒரு உதாரணம் கொடுக்கிறேன். Did the Pharisees have the word of God with them? பரிசேயர்களிடம் ஆண்டவருடைய வார்த்தை இருந்துச்சா? Were they the teachers of the word? அவங்க வார்த்தைகளை மத்தவங்களுக்கு கத்து கொடுத்தாங்களா? They now come with the same word of God, they could not perform miracles. அப்ப ஏன் அதே வார்த்தையை பயன்படுத்தி அவங்களால அற்புதங்களை செய்ய முடியல? They were the ones who were the doers of the word. Sorry. அவங்க வார்த்தையின்படி வாழ்ந்தாங்க. Even today, if you go to Israel, they don't work on a Sabbath day. Even to press the switch of a lift is called as works. So the lift by default on a Sabbath day will go every floor. They will not even open the door. They will not even press the switch because it's a Sabbath day. இன்னைக்கு கூட இஸ்ரேல் நாட்டு போனீங்க அப்படின்னா, இன்னைக்கு கூட இஸ்ரேல் போனீங்கன்னா ஓய்வு நாள் அன்னைக்கு அவங்க எந்த வேலையுமே செய்ய மாட்டாங்க. அந்த லிஃப்ட்ல பட்டனை அமுக்குறது கூட ஒரு வேலைன்னு சொல்லி அந்த ஓய்வு நாள் அன்னைக்கு அதை கூட அவங்க அமுக்கணும் அவசியம் இல்லை. அந்த லிஃப்ட் வந்து ஆட்டோமேட்டிக்காவே செயல்படும். அந்த அளவுக்கு அவங்க அந்த வார்த்தைகளை அவங்க வந்து செயல்படுத்தினாங்க. So how come they could not do any miracles? அப்ப ஏன் அவங்களுடைய வாழ்க்கையில அற்புதங்களை பண்ண முடியல இந்த பரிசேயர்களால? Okay, I'll tell you why. நான் ஏன் சொல்றேன்? They used the word, இந்த பரிசேயர்கள் வார்த்தைகளை பயன்படுத்தினாங்க to judge. ஆனா அந்த வார்த்தைகளை எதற்காக பயன்படுத்தினாங்க அப்படின்னா, இன்னொருத்தவங்களை நியாயம் தீர்க்கிறதுக்காக, இன்னொருத்தவங்களை குற்றப்படுத்துறதுக்காக, punish, இன்னொருத்தவங்களை தண்டிக்கிறதுக்காக, and make other slaves. மற்றவங்களை அடிமைகளை ஆக்குறதுக்காக அவங்க வசனங்களை வார்த்தைகளை பயன்படுத்தினாங்க. Let me give you an example. ஒரு உதாரணம் சொல்றேன். There was a time when the woman was caught in the act of adultery. ஒரு பெண் விபச்சாரத்தில் பிடிபடப்பட்டாங்க. The woman was brought to Jesus. அந்த பிடிபடப்பட்ட அந்த பெண், அந்த விபச்சாரத்தில் ஈடுபட்ட பெண் இயேசு கிறிஸ்துவிடம் கொண்டு வந்தாங்க. And those who were the teachers of the law said, according to the law, this woman should be stoned to death. அப்போ அந்த விதியின்படி அந்த பரிசேயர்கள் என்ன சொன்னாங்க? இந்த பெண் கல்லால அடிச்சு அவங்கள கொல்லணும் அப்படின்னு. So what do you say?
அப்போ இயேசு கிறிஸ்து கிட்ட கேக்குறாங்க, அப்போ சட்டம்படி உங்களுக்கு இவங்களுக்கு தண்டனை கொடுக்கணும், இயேசு கிறிஸ்து கிட்ட நீங்க என்ன பண்ண போறீங்கன்னு கேக்குறாங்க. Do you know it was such a perfect trap, nobody would have come out. அது இயேசு கிறிஸ்துவை ஒரு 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 வலைக்குள்ள மாற்றுறதுக்காக, சிக்க வைக்கிறதுக்காக கேட்ட ஒரு கேள்வி. If Jesus has to say let her go free, let's forgive her, ஒருவேளை இயேசு கிறிஸ்து நான் மன்னிச்சிடுறேன், அவ போயிடட்டும், நான் மன்னிச்சிடுறேன்னு சொன்னாருன்னா, then Jesus is not operating under the law of Moses. அப்பனா மோசஸோடைய அந்த விதிகளின்படி, அந்த அவருடைய விதிகளின்படி என்ன செய்யல, அந்த விதியை இயேசு கிறிஸ்து என்ன செய்றாரு, மீறாருன்னு ஆயிரும். And if Jesus condemns her to death, ஆனா அப்படி மன்னிக்காம இயேசு கிறிஸ்து தண்டனை தீர்ப்பை கொடுத்தாருன்னா, they will stone her to death, அவர் நிச்சயமா அந்த பெண்ணை கொல்லுவாங்க. and then go and talk to the Roman officials, because அதுக்கப்புறம் condemning a person to death was not allowed to the Jews, because they were under the rules of the Romans. The Romans could give that law to be hanged or to be crucified or to be stoned to death. So Jesus has taken the law in his hands by condemning this woman. Now they would put Jesus onto the law that this man has used the Roman authority when he doesn't have the authority to stone a person to death. So in other words, if he says yes, he is in a trap. If he says no, he is in a trap. ஒருவேளை இயேசு கிறிஸ்து மன்னிச்சு விட்டாரு அப்படின்னா, அப்போ இயேசு கிறிஸ்து மோசையுடைய விதிகளை, கட்டளைகளை என்ன செய்யல, கீழ்ப்படியல அப்படின்னு அவர் மேல குற்றம் சாட்டுவாங்க. இல்லாட்டினா அவரை தண்டனை கொடுக்கணும்னு சொன்னாரு அப்படின்னா, நிச்சயமா அந்த பெண் என்ன செய்வாங்க, கல்லால் அடிச்சு கொன்னுருவாங்க. கொன்னுட்டு ரோமருடைய அந்த அந்த பதவியில் இருக்கவங்க கிட்ட போய் என்ன சொல்லுவாங்க, பொதுவாகவே அந்த காலகட்டத்தில் தண்டனை கொடுக்கிற உரிமை யூதர்கள் கிடையாது. தண்டனை கொடுக்கிற உரிமை யாருக்கு இருந்துன்னா, ரோமையர்களுக்கு இருக்கிற அந்த அதிகாரிகளுக்கு மட்டும்தான் இருந்துச்சு. அப்போ ஒருவேளை இயேசு கிறிஸ்து தண்டிக்கணும், மோசையோட சட்டத்தின்படி நிச்சயமாக தண்டிக்கணும்னு சொன்னா, அப்போ இயேசு கிறிஸ்து வந்து அவர் ரோமையருடைய சட்டங்களை, விதிகளை மாத்திட்டாரு. அப்போ இயேசு கிறிஸ்து மன்னிக்கிறேன்னு சொன்னாலும் அவருக்கு பிரச்சனை, அவர் தண்டனை கொடுக்கணும் சொன்னாலும் அவருக்கு பிரச்சனை. அப்படிப்பட்ட ஒரு வலையில சிக்கிர வைக்கிற மாதிரியான ஒரு கேள்வியை தான் அந்த பரிசேயர்கள் அன்னைக்கு இயேசு கிறிஸ்து கிட்ட கேட்டாங்க. So the Pharisees had the word, but their hearts were not right. அப்போ இந்த பரிசேயர்கள் கிட்ட என்ன இருந்துச்சு, வசனம் இருந்தது, வார்த்தை இருந்தது, அந்த சட்டங்கள் இருந்தது. ஆனா அவங்க இருதயம் எப்படி இல்லை, அன்பு இல்லை. அவங்க இருதயம் சரியான இருதயமாக இல்லை. The heart and the mind did not agree. அவங்களுடைய இருதயமும் அவங்களுடைய சிந்தனையும் என்ன செய்யல, ஒத்து போகல. Let's look what Jesus did. அப்ப இயேசு கிறிஸ்து இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில, ஒரு கட்டத்துல என்ன பண்ணாருன்றதை பார்க்கலாம். They used the word to trap her and punish her. Jesus also used the word to release her and love her and forgive her. இந்த பரிசேயர்கள் ஆண்டவருடைய வார்த்தை எதுக்காக பயன்படுத்தினாங்க, அந்த பெண்ணை குற்றம் சாட்டி, அந்த பெண்ணை அழிச்சு, அந்த பெண்ணுக்கு தண்டனை கொடுக்கறதுக்காக பயன்படுத்தினாங்க. ஆனா அதே இயேசு கிறிஸ்து அதே வார்த்தை எடுத்து அந்த பெண்ணை மன்னிக்கிறதுக்காக, அன்பு செய்யறதுக்காக, விடுதலை செய்யறதுக்காக பயன்படுத்துறார். So in Jesus, the heart and the mind and the word, they all agreed. அப்போ இயேசு கிறிஸ்துக்கு அவருடைய சிந்தனையும் அவருடைய இருதயமும் அந்த வார்த்தை அவருடைய மனதும் இருதயம் ஒத்து போயிருந்துச்சு. Are you understanding? Did he convert the Samaritan woman by condemning her that you already got married 5, now you are living with the 6, come on, you are living a sinful life? Did he condemn her? அந்த சமாரிய பெண்ணிடம் or did he accept her and loved her the way she is? அந்த சமாரிய பெண்ணிடம், நீ 5 பேரோட நீ வாழ்ந்த, இப்போ நீ 6வது பேர் கூட இருக்கிற, நீ குற்றவாளி, நீ பாவம் பண்ணியிருக்கிற அப்படின்னு குற்றம் சாட்டினாரா? மாறாக உன்னுடைய வாழ்க்கை எப்படிப்பட்ட வாழ்க்கையாக இருந்தாலும் பரவாயில்ல, நீ எப்படி இருக்கிறியோ நான் உன்னை அப்படியே ஏத்துக்கிறேன், நான் உன்னை அப்படியே அன்பு செய்றேன்னு சொன்னாரா? Did he tell her the life that you are living and the life that I want to offer you is so different and it's so beautiful? What do you want? And she wanted that life. Did he do it with condemnation or did he do it with love? நீ குற்றம் பண்ணிட்ட, நீ பாவம் பண்ணிட்ட அப்படின்னு அவர் தண்டிச்சாரா, அவர் கடிந்து கொண்டாரா, இல்ல மாறாக உன்னுடைய வாழ்க்கை இப்படி இருக்குது, ஆனா நான் உனக்கு வேற ஒரு வாழ்க்கையை தர விரும்புறேன் அப்படின்னு அவர் அன்புல செயல்படுத்தினாரா, இல்லாட்டினா அவர் கோபத்திலையும் வெறுப்புலையும் செயல்படுத்தினாரா?
Even today, as we are seated in His presence, what is Jesus doing? He's doing everything out of love. And what does He expect from our side? He expects only love. இன்னைக்கும் அவருடைய பிரச்சனத்துல நம்ம எல்லோருமே உட்கார்ந்துருக்கிறோம். அவர் நம்ம கிட்ட என்ன எதிர்பார்க்காரு தெரியுமா? அவருடைய அன்பை நமக்கு அவர் வெளிப்படுத்தி அந்த அன்பின் மூலமாக நம்மளுடைய வாழ்க்கையை நம்ம மாத்திக்கணும்னு அவர் விரும்புறாரு. Praise God. Praise the Lord. Okay, write down what we learned. By perfecting my love walk with others, by perfecting my love walk with others, I ultimately, by perfecting my love walk with others, I ultimately perfect my love walk with God. My love walk with God. Praise God. So if you want your love walk with God extremely strong, reach out to people and love as many as you can. Now when I said love, it's a different love. Human love is you give me something that will help me, make me happy, satisfy me. I love you. No. It's not that love. I get nothing in return, but yet I choose to do something good for you is love. நான் ஆண்டவர் மேலே அன்பு வச்சுருக்கிறேன் அப்படின்னா, அவருடைய அன்பு என்கிட்ட இருக்குது அப்படின்னா, அந்த அன்பை நான் என்ன செய்யணும்? மற்றவங்களோடு பகிர்ந்துக்கணும். அந்த அன்பை நான் மற்றவங்களுக்கு கொடுக்கணும். ஆனால் மனுஷனுடைய பார்வையில் அன்புன்றது வேற, ஆண்டவர் நீங்கள் சொல்கிற அன்புன்றது வேற. மனுஷனுடைய அன்பு எப்படிப்பட்ட அன்பு அப்படின்னா, என்கிட்ட மற்றவங்க எப்படி நடந்துக்கிறாங்க, அவங்க என்னை திருப்திப்படுத்தும் பொழுது, எனக்கு பிடிச்ச மாதிரி செயல் பண்ணும் பொழுது, எனக்கு விருப்பம் உள்ளவங்களாக இருக்கும் பொழுது என்ன செய்வோம்? அன்பு செய்வோம். ஆனால் ஆண்டவருடைய அன்பு அப்படிப்பட்ட அன்பு கிடையாது. என்கிட்ட நல்லா இருந்தால் நான் அன்பு செய்வேன், என்கிட்ட நல்லா இல்லாட்டா நான் அன்பு செய்ய மாட்டேன், கிடையாது. ஆண்டவருடைய அன்பு எப்படிப்பட்டதுன்னா, எதையுமே எதிர்பார்க்காம, எனக்கு என்ன பெற்றுக்கொண்டாலும் என்ன பெறாட்டினாலும், எனக்கு நல்லது பண்ணாலும் தீமை பண்ணாலும், என்னுடைய அன்பு எப்பொழுதுமே கண்டிப்பாக இன்னொரு நபர் மேலே இருக்கும். அவங்களுடைய செயல் பொறுத்து என்னுடைய அன்பு மாறாது. அதுதான் ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிற அன்பு. Praise God. Praise the Lord. So every day do we have people around that challenges us to love them? அப்போ தினமும் நம்மளுடைய வாழ்க்கையில் நிறைய நபர்கள் வராங்க இல்லையா? இந்த ஒவ்வொரு நபரும் நம்மளுடைய வாழ்க்கையில் ஒரு சவால். என்ன தெரியுமா சவால்? நான் எப்படி அன்பில் நடக்க போகிறேன், இந்த நபரை நான் எப்படி அன்பு செலுத்த போகிறேன், அதுதான் அந்த சவால். There are many times people come and ask, I don't know what is God's plan and purpose in my life. நிறைய பேர் வந்து என்கிட்ட கேட்பாங்க, ஆண்டவர் எனக்காக என்ன திட்டம் வச்சிருக்கிறாரு, அவர் எனக்காக என்ன நோக்கம் வச்சிருக்காரு, எனக்கு தெரியலையே அப்படின்னு கேட்பாங்க. It is so simple. அது ரொம்ப சுலபம். The one who is challenging your love, யாரு உங்களுடைய அன்பை சவால் விடுறாங்களோ, that's the soul that you have to win before you leave this planet Earth. அவங்கள அன்பு செய்யறதுக்கு கடினமா இருக்கலாம், ஆனா உங்களுக்கு கொடுத்துருக்காங்களே அந்த ஆத்மா, அந்த ஆத்மாவை ஆண்டவருக்காக நீங்க வெல்றீங்கல்ல, அதுதான் ஆண்டவர் உங்களுக்கு வச்சிருக்கிற நோக்கம். Nobody clapped their hands. யாருமே இதுக்கு கரந்தட்டல. Praise God, because your brother, the assignment is so tough. ஏன்னா அது ஆண்டவர் கொடுத்திருக்கிற இந்த இலக்கு ரொம்ப கடினமானது. The assignment is not tough. அவருக்கு கொடுத்திருக்கிற அந்த அசைன்மெண்ட், அந்த இலக்கு கடினம் கிடையாது. When you do it God's way. அது உங்களுடைய சொந்தத்துல பண்ணும்போது கடினம், ஆனா அவருடைய விதத்தில் பண்ணும்பொழுது அது கடினம் கிடையாது. What happens when I choose not to love that person? என்னுடைய வாழ்க்கையில அன்பு செய்யவே முடியாத அளவுக்கு கடினமான நபர்களை when I choose not to love that person, அந்த நபரை நான் அன்பு செய்யாம போகும் பொழுது, do you know what happens? அந்த நபரை நான் அன்பு செய்யாம போகும்போது என்ன நடக்கும் தெரியுமா? Let me show you. Open to James chapter 3 verse 14. யாக்கோபு 3வது அதிகாரம் 14வது வசனத்திலிருந்து பார்க்கலாம். What happens when you choose not to love your brother, your sister, when you choose not to forgive, when you choose I want justice?
என்னுடைய சகோதரனையே என்னுடைய சகோதரியை நான் அன்பு செய்யாமல் இருக்கும் பொழுது, என்னுடைய சகோதரிகளை நான் மன்னிக்காமல் இருக்கும் பொழுது, என்னுடைய சகோதரிகள் மீது நான் அன்பு வெளிப்படுத்தாமல் இருக்கும்போது என்ன நடக்கும் அப்படின்றத யாக்கோபு 3:14 பார்க்கலாம். Come on, read it. If you harbor bitter envy and selfish ambition in your hearts, do not boast about it or deny the truth. உங்களுடைய இருதயத்தில் கசப்பு, வெறுப்பு, பகைமை இவ்வாறு எண்ணங்கள் தோன்றும் பொழுது நீங்கள் அதை குறித்து பெருமை பாராட்டாமல், do not boast then about it, அதை குறித்து பெருமை பாராட்டாமல் and deny the truth. அது உண்மையை மறுதலிக்காமல், ஏனென்றால் இப்படிப்பட்ட ஞானம் விண்ணகத்திலிருந்து வருகின்ற ஞானமாக இராமல், such kind of wisdom, such kind of thinking does not come from heaven. இப்படிப்பட்ட வெறுப்பு, கசப்பு, பகைமை, இப்படிப்பட்ட ஞானம் விண்ணகத்திலிருந்து இறங்கி வருகின்ற ஞானமாக இராமல், ஆனா அது இந்த பூமிக்குரியது, அது ஆவிக்குரியவைகள் அல்ல, அது சாத்தானிடம் இருந்து வருகின்றவை. So such wisdom is earthly, unspiritual and devilish. இப்படிப்பட்ட ஞானமானது இந்த உலகத்துக்குரியது, அது சாத்தானுக்குரியது, அது பேய்த்தன்மை வாய்ந்தது. So when you have decided to take, listen. When you have decided to take your brother or sister to court, from where did you get that wisdom? இப்போ உங்ககிட்ட கசப்பு இருக்கு, கோபம் இருக்கு, அதனால உங்களுடைய சகோதரனை நீங்க கோர்ட்டுக்கு கொண்டு போறீங்க அப்படின்னா இப்படிப்பட்ட ஞானமானது எங்க இருந்து வர ஞானம்? But now sister, you will say, but don't I want justice? அப்ப நீங்க கேட்கலாம், அப்ப எனக்கு நியாயம் கிடைக்க கூடாதா? Isn't it unjust that my brothers get, I don't get my share? என்னுடைய சகோதரர்கள் அவங்களுடைய பங்கு பெறுறாங்க, ஆனா நான் மட்டும் என் பங்கு பெறலனா அது அநியாயம் கிடையாதா? How many of us want to pray to God for justice? எத்தனை பேர் உங்களுக்கு நியாயம் கிடைக்கணும்னு ஜெபிக்க விரும்புறீங்க? எனக்கு நியாயம் வேணும். First time I saw in a place that people don't want justice. Like this. No, ask them again. எத்தனை பேர் எனக்கு நியாயம் வேணும் ஜெபிக்கணும்னு ஆசைப்படுறீங்க? எனக்கு நியாயம் வேணும். He is going up and then down. நிறைய பேர் மேலே கீழே வராங்க. So you all don't want justice. உங்களுக்கு நியாயம் வேண்டாமா? எத்தனை பேருக்கு நியாயம் வேணும்? Hello, you all don't want justice. எத்தனை பேருக்கு நியாயம் வேணும்? You don't want justice. நியாயம் வேண்டாமா? Say with your mouth, come on, I don't want justice. அப்ப சொல்லுங்க எனக்கு நியாயம் வேண்டான்னு. Look here, say with your mouth, I don't want justice. எனக்கு நியாயம் வேண்டாம்னு சொல்லுங்க, அப்ப நான் வாயை திறந்து. Never go to God and pray to God for justice. You are in trouble. தயவு செஞ்சு ஆண்டவர்கிட்ட போய் எனக்கு நியாயம் வேணும், எனக்கு நியாயம் தாங்கன்னு கேட்காதீங்க. அப்படி கேட்டீங்கன்னா நீங்க பெரிய பிரச்சனையில இருக்கீங்க. Now somebody will say why? ஒருவேளை நீங்க கேட்கலாம் ஏன்? Let's say she took my property and did not give me my share. ஒருவேளை நான் இவங்களோட சொத்தை எடுத்துட்டு அவங்க பங்கை நான் கொடுக்காம போயிடுறேன். And I go to God and I say I want justice. அப்போ நான் என்ன பண்ணிடுறேன்? அவங்க சொத்துல எடுத்து பங்கு கொடுக்காம போயிடுறேன். அப்ப இவங்க என்ன பண்றாங்க? ஆண்டவர்கிட்ட போய் எனக்கு நியாயம் வேணும்னு கேக்குறாங்க. She has done so much of wrong again. எனக்கு எவ்வளவு தப்பு பண்ணிருக்காங்க இவங்க அப்படி சொல்லி நியாயம் கேக்குறாங்க. Then God tells me, அப்ப ஆண்டவர் சொல்வாரு, son, you want justice? மகனே உனக்கு நியாயம் வேணுமா? I will give you. உனக்கு நான் நியாயம் கொடுக்கிறேன். All the wrong that you have done, நீ பண்ண தப்பு எல்லாத்தையும் பார்த்தா God is saying I want justice. ஆண்டவர் சொல்றாரு எனக்கு நியாயம் வேணும். Now anybody wants justice? இப்போ சொல்லுங்க, யாருக்காவது நியாயம் வேணுமா? Because if you are saying God I want justice and God says even I want justice, your sins are not forgiven. Do you know where you end up? நீங்க போய் எனக்கு and then let me tell you, when you are dead you don't take your property to hell.
நீங்க நியாயம் வேணும் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா ஆண்டவரும் பதிலுக்கு எனக்கு நியாயம் வேணும்னு சொல்லுவாரு. அப்ப நியாயம் வேணும் சொன்னா நியாயத்தின்படி நீங்க எல்லாம் நம்ம எல்லாரும் எங்க போகணும்? நரகம் தான் போகணும். அப்படி நரகத்துக்கு போகும்போது அந்த சொத்தை எடுத்துட்டு போக முடியாது. Praise the Lord. Shall we pray for justice? நியாயம் வேணும்னு ஜெபிப்போமா? Now nobody wants justice. இப்போ யாருக்குமே நியாயமே வேண்டாம். Now somebody will say, can you prove it from the word of God? யாராவது ஒருத்தர் கேட்கலாம், வார்த்தையில இருந்து எங்களுக்கு இதை நிரூபிக்க முடியுமா? Okay, finish that, James. Finish. யாக்கோபை முடிச்சிடலாம் முதல்ல. It is earthly, sensual, unspiritual and devilish. அது இந்த பூமிக்குரியது, அது ஆவிக்குரியது அல்ல, அது பேய்த்தன்மை உடையது. Where you have envy and selfish ambition, there you find disorder. எங்கு வெறுப்பு, கசப்பு, தீமை இருக்குதோ அங்கு எல்லா விதமான தீமையும் இருக்குது, அங்க எல்லா விதமான தீய செயல்களும் ஏற்படுது. அங்க எங்க வெறுப்பு இருக்கோ, எங்க கசப்பு இருக்குதோ, எங்க பகைமை இருக்குதோ அங்க எல்லா தீச்செயல்களும் இருக்குது. So according to this word, when you refuse to love your brother, your sister, whom are you fellowshipping with? அப்படினா இந்த வசனத்தின்படி உங்களுடைய சகோதரரையோ சகோதரியோ நீங்க அன்பு செய்யலனா நீங்க யாரோடு உறவுல இருக்கீங்க? And you are coming to church and you are telling God, I want justice. நீங்க சர்ச்சுக்கு வரீங்க, தினமும் சர்ச்சுக்கு வந்து எனக்கு நியாயம் வேணும், நியாயம் கேக்குறீங்க. And you are saying, God, give me justice, kill the children. நீங்க எனக்கு She also paused. Come on. When a person is angry, the person can pray nasty prayers. எனக்கு நியாயம் வேணும், அவங்களுடைய குழந்தைகளை எடுத்து கொன்னுருங்க. Let the whole family get into an accident. No body also is found. In Ooty, right down, the car is not found, the body is not found, and even the elephant who is a vegetarian, what do you say for? Herbivorous. Even the elephant has forgotten and he has eaten the body. அதாவது நான் சில நேரங்கள்ல elephant has become carnivores and eaten their body. சில நேரங்கள்ல எந்த அளவுக்கு வெறுப்பு கசப்பு வருது அப்படின்னா நமக்கு யாருக்கு மேல வெறுப்பு இருக்கோ அந்த குடும்பமே அழிஞ்சிரணும். ஒரு ஆக்சிடென்ட் நடந்து அவங்க மரிச்சு ஒரு பாதாளத்துல போய் விழுந்து அங்க இருக்கிற அந்த உடலை காய்கறி மட்டும் சாப்பிடுற வெஜிடேரியன் மட்டும் சாப்பிடுற அந்த யானையே அந்த உடலெல்லாம் சாப்பிட்டு அந்த குடும்பமே அழிஞ்சிரணும் அப்படின்ற அளவுக்கு இருதயத்துல வெறுப்பு வர சூழ்நிலைகளும் உண்டு. So what is love? Read the next line. What is love? Okay. அன்புனா என்னது? அடுத்த வரி வாசிங்க. So the one who made a decision to love, the wisdom comes from heaven. The one who has made a decision to forgive, and you know, and forgiveness is fair or unfair? Hey, hold on. Forgiveness is fair or unfair? ஒருத்தவங்க அன்பு செய்யணும் அப்படின்னு முடிவு பண்றாங்க அப்படின்னா, மன்னிக்கணும்னு முடிவு பண்றாங்க அப்படின்னா அந்த மன்னிப்புன்றது நியாயப்படியா இல்ல அது unfair? அது நியாயம் இல்லாததா? இல்லைதா, ரொம்ப இல்லைதா. மன்னிக்கிறேன் அப்படின்னா அது நியாயம் உள்ளதா இல்ல நியாயம் இல்லாததா? Okay. I told you who pays the money for the one who forgives. The person who is forgiven pays or the person who forgives pays? யார் கடனை ரத்து பண்றாங்க? மன்னிப்பை பெறறவங்களா இல்ல மன்னிப்பு கொடுக்கறவங்களா? So if the person who forgives pays, he pays whose debts? அப்போ his own or the other person's? So is forgiveness fair or unfair? அப்போ மன்னிக்கிற அவங்க Okay, you said no, hold on. Forget it. You will understand. Now, Jesus has been punished on the cross. Is it fair or unfair? I am asking you a simple question.
it is unfair. Did he do anything wrong to deserve it? So whose punishment did he pay? So now that he has paid it on the cross, now does he have the authority to say to his Father, forgive them? So when Jesus paid the price, was it fair or unfair? It was unfair. He don't deserve it. But yet, for love's sake, he did it. So remember, whenever you say, God, I choose to forgive, means what? Whatever wrong that person has done, I do not hold against that person anymore. I let him go free. I bless him. And not only that, I go a step further and do something good for that person. That is love. நான் ஒருத்தவங்களுடைய பாவத்தை மன்னிக்கிறேன் அப்படின்னா அது நான் அந்த மன்னிக்கிற அந்த செயல் வந்து நியாயம் உள்ளதா இல்ல நியாயம் இல்லாததா? நியாயம் உள்ளதா நியாயம் இல்லாததா? இப்போ நான் ஒருத்தவங்களுடைய பாவத்தை மன்னிக்கிறேன் அப்படின்னா அந்த கடனை ரத்து பண்றது யாரு? அந்த பாவ மன்னிப்பை பெறுறவங்களா இல்ல அந்த மன்னிப்பை கொடுக்கறவங்களா? அந்த மன்னிப்பை கொடுக்கறவங்க தான் என்ன பண்றாங்க? அந்த பாவத்துக்கான அந்த குற்றத்தை ரத்து பண்றாங்க. இயேசு கிறிஸ்து சிலுவையில நம்மளுடைய தண்டனை எடுத்துக்கிட்டாரு இல்லையா? நம்மளுடைய பாவங்களை அவர் சிலுவையில சுமந்துக்கிட்டாரு இல்லையா? இப்போ அவர் நியாயப்படி அவர் சிலுவையில தண்டனை எடுத்தாரா இல்ல அநியாயமாக அவர் அந்த சிலுவையில அவர் தண்டனை எடுத்துக்கிட்டாரா? அநியாயமாக அவர் என்ன செஞ்சாரு? சிலுவையில அவர் நம்மளுடைய குற்றங்களை எடுத்துக்கிட்டாரு. பாவம் பண்ணது யாரு? நம்ம. ஆனா அந்த பாவத்தின் குற்றத்தை ரத்து பண்ணது யாரு? அவரு. அப்ப யாரு ஒருவர் மன்னிக்கிறாங்களோ அந்த நபர் என்ன பண்றாங்க? அந்த குற்றத்தை என்ன செய்யறாங்க? நமக்காக அதை ரத்து பண்றாங்க. அப்போ ஒருத்தவங்க மன்னிக்கிறாங்க அப்படின்னா அவங்க நியாயப்படி மன்னிக்கல, ஆனா நியாயம் இல்லாமல், அதாவது அவங்களுக்கு அது அந்த மன்னிப்பு கொடுக்கிறதுக்கு எந்த விதமான நியாயம் இல்லாத போதும் அந்த குற்றத்தை எப்படி கிறிஸ்து மன்னிச்சாரோ அதே மாதிரி நம்மளும் இன்னொருத்தவங்களுடைய குற்றத்தை மன்னிக்கும் பொழுது, அவங்களுடைய குற்றத்தை ரத்து செய்யும் பொழுது அநியாயமாக, நியாயமாக இல்லை அநியாயமாக இன்னொருத்தவங்களுடைய குற்றத்தை நாம் மன்னிக்கிறோம். Praise God. Hallelujah. Okay. Now. புரிஞ்சுதா? Now, is forgiveness at your advantage or disadvantage? Because anyway, forgiveness is unfair. Forgiveness is unfair. You have to pay for the other person who has hurt you. And you decide to pay off his debts, so you have forgiven. Now, is it for your advantage or disadvantage? Repeat, please. Papa, please repeat, no? After explaining all that, he gives me an answer like that. From 1 hour I'm explaining. I said, forgiveness is fair or unfair? நான் ஒருத்தவங்களை மன்னிக்கும் பொழுது நியாயப்படி மன்னிக்கிறேனா இல்ல அநியாயமாக மன்னிக்கிறேனா? Now you did not get a share and now you decided to let go, so your property is gone. So you let go. It's unfair. Now because you did forgive, is it for your advantage or disadvantage? இப்போ எனக்கு இன்னொருத்தவங்க சொத்து கொடுக்கணும், ஆனா அவங்க அந்த சொத்தை கொடுக்கல. நியாயப்படி நான் அதை பெறணும், ஆனா என்ன சொல்லிடுறேன்? பரவாயில்ல, எனக்கு அநியாயம் நடந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லி என்ன செஞ்சிடுறேன்? போனா போகுதுன்னு சொல்லிடுறேன். இது எனக்கு நன்மையா, எனக்கு பலனை கொடுக்குதா இல்ல எனக்கு வந்து டிஸ்அட்வான்டேஜ்? தமிழ்ல அது எனக்கு சாதகமா இருக்குதா இல்ல எனக்கு அது பாதகமா இருக்குதா?
அது எனக்கு பலன் கொடுக்குதா இல்ல அது எனக்கு இழப்பை கொடுக்குதா? Talk to me, tutor. எனக்கு கிடைக்க வேண்டிய சொத்தை நான் எனக்கு நியாயப்படி எனக்கு வேணும். ஆனா என்ன செஞ்சிடுறேன், பரவாயில்ல எனக்கு அநியாயம் நடந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு நான் வேண்டான்னு சொல்லும் பொழுது அது எனக்கு பலனை கொடுக்குதா இல்ல எனக்கு அது After 1 hour of teaching, this is what the answer you give. Advantage or disadvantage? Come and talk to me. அது எனக்கு இழப்பை கொடுக்குதா இல்லனா? See, good friends have become enemies now. They were from morning they were together. நல்ல சகோதரிகளாக இருந்தாங்க. It is for my advantage. She said, no, it is my disadvantage. This is what the word of God does. It brings division in the family. இதுதான் நல்ல சகோதரிகளா அன்பா இருந்தாங்க. ஆனா இதுதான் வார்த்தை பண்ணும். வார்த்தை ஒத்துமையா வந்தவங்களே பிரிச்சிரும். Is it an advantage or disadvantage? அது பலனா இல்ல அது ஒரு இழப்பா? No, but by forgiving, now haven't you lost your property? Oh yeah, you get peace. You get peace of mind by my God. Don't give me some theory. Talk to me something practical. I want to live my life practical. I am asking to you, by letting go that person, is it your advantage or disadvantage? Simple question. One minute. Let the argument take over. Is it? I am in the court and I want the answer. After 1 hour of teaching, look at them. Now. I'm focusing on you, believing that you will give me the right answer. Okay. You lost your property because you chose to forgive and let go. Now, with all that has happened, is it for your advantage or disadvantage? It's for my advantage. Now comes the confusion. What did you do to her? She was on the right track. You put some virus in her and now she is also gone with you. Okay. It is always an advantage to forgive. Why? Shh. Why? Listen to this. Why? Because if I do not forgive, my Father in heaven will not. Now I can see the smile. If I do not forgive, my Father in heaven will not forgive. So by me forgiving somebody, it is not an advantage for him, but much more it's an advantage for me, because then only I can receive my forgiveness, and now I'm qualified to heaven because I submitted to God's word. God bless you, brother. It was just an act. But can I be a good actor? No. I was just acting and giving you that threat and that I and all that. Just friends. I hope the wife did not get offended. Hallelujah. You must be sure about the answer. So by me forgiving, I do not get that James chapter 3, what you read, demonic, devilish, all kind of evil work, everything comes when I refuse to forgive. That's why there are many times people will say, no matter what happens, I will not forgive. Let that person come here and say sorry to me, then I will forgive. Okay, he doesn't say sorry to you, you still go to hell. But if you choose to forgive, hell gets cancelled. And if anybody is seated here in saying, let him first change and let him first show his true colors and let him do something good, then I choose to forgive. Did God say the same to you? If somebody does that and then you forgive, then that forgiveness is called forgiveness for sale. It's not free. He had to pay the price to get his forgiveness. And that's not the forgiveness that God talks about. The word forgive means what?
you gave me hurt. Now it's my turn to give you hurt. But I choose not to hurt you and to let you go free. And when I let you go free, I even remove some of the blessings and I give to you. That is forgiveness. That's why God not only forgives us, cancels our punishment, and at the same time gives us grace and gifts of the Holy Spirit. And that is love. Translate everything. Praise the Lord. இப்போ எனக்கு ஒருத்தவங்க அநியாயம் பண்றாங்க. என்னுடைய சொத்தை அநியாயமாக இன்னொருத்தவங்க என்கிட்ட இருந்து பெற்றுக்கொள்றாங்க. இப்போ அந்த அநியாயமா என்கிட்ட இருக்கிற சொத்தை அவங்க எனக்கு கொடுக்க வேண்டிய பங்கை கொடுக்காம எனக்கு ஒருத்தவங்க அநியாயம் பண்ணும் பொழுது அவங்கள நான் என்ன செய்றேன்? மன்னிக்கிறேன் இல்லையா? மன்னிச்சிடுறேன். இப்போ மன்னிக்கும் பொழுது எனக்கு கிடைக்க வேண்டிய பங்கு என்ன கிடைக்குதா? இல்லை. இப்போ நான் அவங்கள மன்னிக்கும் பொழுது நான் எதையாவது லாபத்தை பெற்றுக்கொள்றேன்னா இல்லாட்டினா அது எனக்கு இழப்பை ஏற்படுத்துதா? அது எனக்கு லாபமா? இப்போ எனக்கு சொத்து வர வேண்டியது, ஆனால் நான் மன்னிச்சு விட்டுறேன். அது எனக்கு லாபமா இல்லை இழப்பா? ஏன் ஏன் அப்படின்னா அவர் என்னை எப்படி மன்னிச்சாரோ நான் அவங்கள அதே மாதிரி மன்னிக்கிறேன். நான் இன்னொருத்தவங்கள மன்னிக்காமல் போனேன் அப்படின்னா நான் என்ன பண்ணிடுறேன்? தந்தை என்ன சொல்றாரு? நான் நீ இன்னொருத்தவங்களுடைய பாவங்களை மன்னிச்சாதான் நீ என்கிட்ட இருந்து பாவம். அப்போ நான் இன்னொருத்தவங்கள மன்னிக்கும் பொழுது எனக்கு அங்க இழப்பு ஏற்படுத்தல, மாறாக அங்க எனக்கு லாபம் தான் ஏற்படுது. I don't know, I don't remember because I'm going somewhere else. Praise God. Hallelujah. What is the second part? After that, I just want a clue to remember. You set the person free. So advantage. Okay, okay. That's why I want to give a break. Huh? Okay, okay. No, I left a part. Okay, let it be. Okay. Okay. Okay, okay, okay. Okay, okay, okay. அவர் நான் எப்போ பாவ மன்னிப்பை பெறனோ அவர் என்ன உன் பாவத்தை நீ பண்ற குற்றத்தை நான் ரத்து மட்டும் பண்ணல, மாறாக என்னுடைய அருளை என்னுடைய கிருபையையும் கொடுத்து நான் என்னெல்லாம் உனக்காக வைத்திருக்கிறேனோ அது எல்லாவற்றையும் சேர்த்து கொடுக்கிறேன். நீ பண்ற குற்றத்தையும் நான் ரத்து பண்றேன். அதற்கும் மேலாக நீ தகுதி இல்லாதவைகளை கொடைகளை நான் கிருபையை நான் உனக்கு கொடுக்கிறேன். I don't like Tamil translation. Because if I speak one line, they use 4 lines. Only then it completes. Otherwise it becomes incomplete. Is it right? Yeah. I missed something else also, but She has missed something else as well. Yeah. Okay, okay. Please write it in bold capital letters. I think I should note it down in a pen so that I will. Yeah, next time you do that. Write down in bold capital letters. Don't you ever forget this. Write down. When I choose not to love others, when I choose not to love others, I allow fear to affect me. I allow fear to affect me. Thereby giving Satan access to my life.
Praise God. I'll give an example. நான் ஒரு உதாரணம் கொடுக்குறேன். In Dubai, there was this lady who was organizing the retreat for me. துபாயில் ஒரு பெண் இருந்தாங்க. அந்த சகோதரி தான் இவங்களுடைய ரெட்ரீட்லாம் வந்து ஆர்கனைஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. This is with her permission I'm sharing this. அவங்களுடைய அனுமதியோட தான் இந்த சாட்சியை பகிர்ந்து கொள்கிறோம். She is Miss Perfect. அவங்க எல்லாத்தையுமே தெளிவா சரியா செய்யணும்னு எதிர்பார்க்குறவங்க. She has got a checklist ready. அவங்க என்னெல்லாம் செய்யணுமோ அது எல்லாத்தையும் சரியா எழுதி வச்சிருப்பாங்க. Everything should be in order. எல்லாமே வரிசையின்படி ஒழுங்காக செய்யணும். And that morning something went wrong. அன்னைக்கு காலையில ஏதோ ஒரு சின்ன விஷயம் ஒழுங்கா நடக்கல. The service is in the evening. ஆனா அன்னைக்கு சாயந்தரம் தான் அந்த ஜெபம் நடக்க போகுது. பிரேயர் அந்த மீட்டிங் நடக்க போகுது. And I was in a car. அந்த நேரத்துல இவங்க அவங்களோட கார்ல இருந்தாங்க. And she got irritated. அந்த நிமிஷம் அவங்களுக்கு எரிச்சல் வந்துச்சு. And I turned to her after the phone call. அந்த போன்ல ஏதோ கோவமா எரிச்சலோட பேசிட்டு இருந்தாங்க. அந்த போன் முடிச்சதுக்கு அப்புறம் இவங்க அவங்க கிட்ட பேச ஆரம்பிச்சாங்க. I told her every month the retreats are going beautiful, people are getting blessed and everything is going good, but in the eyes of God you are completely disqualified. இவங்க சொன்னாங்க எல்லா மாசமும் பிரேயர் மீட்டிங் ரொம்ப அழகா போகுது, எல்லாம் சரியா நடக்குது, எல்லாம் ஒரு பிரச்சனையும் நடக்குது. ஆனா இவ்வளோ செயல்கள் நல்லதா சரியா செஞ்சுமே ஆண்டவருடைய பார்வையில நீங்க தோல்வி அடைஞ்சிட்டீங்க. Do you know what that means? A person has worked very hard and worked for whom? To help me, and I turn around and I say, you got totally disqualified. You will not get any blessing from God. You know what does that mean? அந்த சகோதரி இவங்களுக்காக இவங்களுடைய மீட்டிங்காக எல்லா ஏற்பாடும் பண்றாங்க. அவங்க கிட்ட போய் இவங்க சொல்றாங்க, நீ எல்லா ஏற்பாடும் பண்றதுனால ஆண்டவர்கிட்ட இருந்து எந்த ஆசீர்வாதமும் பெற முடியாது. நீங்க பண்ற எல்லா ஏற்பாடும் சரியாக இருந்தாலும் உன் நோக்கம் சரியாக இல்லாததுனால எதுவுமே அவர் கையிலேருந்து பெற்றுக்கொள்ள முடியாது அப்படின்னு சொன்னா அந்த நேரத்தில் எப்படி இருக்கும்? அவங்க பண்றதே இவங்களுக்காக தான். I'm talking to God, not to you. So she stopped the car. அப்போ அந்த வண்டியை காரை நிப்பாட்டுறாங்க. I thought she will say, open the door and get out. நான் நினைச்சேன் கதவை திறந்து இறங்கி போயிருங்கன்னு சொல்லுவாங்க நினைச்சேன். She looked at me. அவங்க என்ன பார்த்தாங்க. And she said, do you know me? அவங்க கேட்டாங்க, உங்களுக்கு என்ன தெரியுமா? I said, yeah. எனக்கு தெரியுமே. She said, you don't know me. அப்போ அந்த சகோதரி சொன்னாங்க, இல்ல நீங்க உங்களுக்கு நிஜமாவே நான் யாரும் தெரியாது. If you knew me, you wouldn't have said that. நிஜமாவே நான் யாருன்னு தெரிஞ்சிருந்தா இந்த வார்த்தைகள் உங்க வாயில இருந்து வந்திருக்காது. She said, when my husband was in the office, and I pick up the phone and I tell him, I want you now at home now. He will jump out of the office and come because my anger I could not control. The saucers, the plates, my legs would go out of the balcony, out of the window from the 8th floor because I cannot control anger. But what you see me now, I am such a cool person. I said, you call this cool? அந்த நபர் சொன்னாங்க, நான் யாருன்னு உங்களுக்கு தெரியாது. என்னுடைய கணவர் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போது நான் ஒரு ஃபோன் கால் பண்ணேன்னா அடுத்த நிமிஷமே என் கணவர் வீட்டில் இருக்கணும். அப்படி இல்லைன்னா வீட்டில் இருக்கிற பாத்திரம், வீட்டில் இருக்கிற எல்லாமே அங்கேயும் இங்கேயும் பறக்க ஆரம்பிக்கும். அது மட்டும் கிடையாது, மொட்டை மாடியிலேருந்து ஜன்னல்லேருந்து நான் குதிச்சு அங்கேருந்து குதிக்கிறது கூட நான் முயற்சி பண்ணுவேன். அந்த அளவுக்கு ரொம்ப மோசமான ஒரு வாழ்க்கையில் வந்திருக்கிறேன். இப்போ நீங்கள் என்ன பார்க்குறீங்க அப்படின்னா நான் ரொம்ப சமாதானத்தில் மாறின ஒரு நபராக இருக்கிறேன் அப்படி சொன்னாங்க. அப்போ இவங்க கேட்டாங்க, மாறினதே இப்படியா அப்படின்ற மாதிரி ஆச்சரியப்பட்டாங்க. So she said, I have cooled down. நான் முன்னாடி மாதிரி கிடையாது, இப்போ நான் மாற்றம் அடைந்த நபராக இருக்கிறேன். I said, the what anger you are talking about still disqualifies you to get any blessing. அப்போ இவங்க சொன்னாங்க, என்னதான் மாற்றம் இருந்தாலும் இப்போ உங்ககிட்ட இருக்கிற வெறுப்பே நீங்க என்ன நல்ல விஷயம் பண்ணாலும் அது உங்களுக்கு ஆண்டவரிடமிருந்து எதுவுமே பெற்றுக்கொள்ள முடியாது, அதுக்கு தகுதி இல்லை. So she asked me, do you know how to get rid of it? அப்போ அவங்க என்கிட்ட கேட்டாங்க,
இதுல இருந்து இந்த கோபத்துல இருந்து இந்த வெறுப்புல இருந்து நான் எப்படி வெளியில வர்றது? I said, it's very easy. அப்ப இவங்க சொன்னாங்க அது ரொம்ப ஈஸி, ரொம்ப So சுலபம். she looked at me and she said, yeah, tell me, what do I do? உடனே கேட்டாங்க, அப்ப நான் என்ன பண்ணணும்? I said, stop praying. அப்ப இவங்க சொன்னாங்க, முதல்ல ஜெபிக்கிறத நிப்பாட்டுங்க. She looked at me and she said, what? உடனே அவங்க இவங்கள பார்த்து, என்னது? I said, stop praying. ஜெபிக்கிறத நிப்பாட்டுங்கன்னு மறுபடியும் சொன்னாங்க. And what do I do then? அப்போ ஜெபிக்காம என்ன பண்ணணும்? I told her something which I will not tell you. நான் அவங்க கிட்ட சொன்னேன், ஆனா இப்போ உங்ககிட்ட சொல்ல மாட்டேன். Why should I tell you? நான் ஏன் சொல்லணும்? Do you have anger? உங்களுக்கு கோவம் இருக்கா? கோவம் வருமா? When a person doesn't have anything, why should I tell? Hold on. Now when you did that, the baby starts. Okay, the baby is fine, mama, the baby is fine. Can you see the mama? The baby is fine, whatever it is, I want my baby in my arms. Now, do we have the same kind of love of the father? அந்த அம்மா எப்படி இருக்காங்க? பரவாயில்ல, அந்த குழந்தை நல்லா இருந்துச்சுனா, ஆஹா, என் குழந்தை எனக்கு வேணும் அப்படின்னு கையில தூக்கிட்டு போறாங்களே, அதே மாதிரி அன்பு நம்மளுடைய தந்தையோட நமக்கு இருக்கா? The father has the same love, much more love. நம்முடைய தந்தை